தமிழ் மெனு சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 பெரிய பெல்லாரி, 1 பெரிய தக்காளி, 1 பாக்கெட் மஷ்ரூம், 2 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 3 பூண்டு, 1 இன்ச் இஞ்சி, ஒரு 10 கேஷ்யூ நட், புதினா, மல்லி, கருவேப்பிலை. ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கி பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் தான் வைக்க போகிறோம். ஸோ 2 பெரிய பெல்லாரியை நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் டைம் ஆகும், மெதுவாக நிதானமாக வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரொம்ப கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொறுமையாக நிதானமாக வதக்கிக்கோங்க. அது கூட பூண்டு, இஞ்சி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, புதினா, மல்லி, கேஷ்யூ நட் எல்லாம் போட்டு ஒரு வதக்கிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் லேசாக சாஃப்டானா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பேஸ்ட் மாதிரி ஆக வேண்டாம், ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ இந்த மசாலாவை பிளெண்டரில் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மசாலாவையும் அதோட போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான பெருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 2 துண்டு பட்டை. இது சூடான எண்ணெயில் போட்டு அது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச பின்ன நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிற அந்த கலவையை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை ரொம்ப நிதானமாக கொஞ்ச நேரம் வதக்கி விடணும். இந்த பேஸ்ட்டில் இருக்க தண்ணிலாம் நல்லா கம்மியாகி அந்த பேஸ்ட்டோட கலரு அப்படி கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் கொஞ்சம் டைம் ஆகும். மூடி வச்சு குக் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு பாருங்கள் அந்த பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு 1/4 கிலோ இருக்குங்க. இந்த மஷ்ரூம் பெருசாக கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கிறேன். மஷ்ரூமை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு, ரொம்ப தண்ணி விடாதீங்க, ஏன்னா மஷ்ரூம்லேருந்தும் தண்ணி விடும் கிரேவிக்கு. ஸோ கொஞ்சம் போல் ஜஸ்ட்டு ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்காக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம், மேக்ஸிமம் 10 நிமிஷம் குக் பண்ணுங்கள் போதும். மஷ்ரூம் ரொம்ப நேரம் குக் ஆனால் நல்லா இருக்காது. அது கொஞ்சம் கடிக்கும் போது கொஞ்சம் ஜூஸியாக கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் மஷ்ரூம் நல்லாயிருக்கும் அந்த கிரேவியில். ஸோ மேக்ஸிமம் 10 நிமிஷம் குக் பண்ணுங்கள் போதும். அப்பப்போ முடியை திறந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கீழே பிடிச்சிடாமல். ஏன்னா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிட்டோம், கேஷ்யூ நட்லாம் போட்டிருக்கோம், அதனால் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட நம்ம மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த 2 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தியை இன்னும் நல்லா கொஞ்சம் க்ரஷ் பண்ணி அதையும் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் கசூரி மேத்தி ஆட் பண்ணும்போது. டேஸ்ட்டை ரொம்ப கூட்டி கொடுக்கும்.
அவ்வளோதாங்க, நம்ம மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மஷ்ரூம் கிரேவி சப்பாத்தி கூட, ஜீரா ரைஸோட, வெறும் சாதத்தோட சூப்பராக இருக்கும். ரொம்ப யம்மியாக இருக்கும். நீங்கள் வெறும் மஷ்ரூம் மசாலா மட்டுமே சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சப்பாத்தி சாதத்தோட எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன். சுட சுட மஷ்ரூம் கிரேவி பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூடாக இருக்குது. வாவ், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். மீண்டும் சந்திப்போம். நீங்களும் சமைக்கலாம்.